அஸ்லாம் அலைக்கும். வெல்கம் டு கிரீன்வேல் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோன்னா எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம். ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் எந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட் மியூசிக் இல்லாமல் நேச்சுரல் சவுண்டை மட்டுமே வச்சு வீடியோவை எடுத்திருக்கோம். வீடியோவை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்க, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை பார்க்குற சவுண்டு பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கேட்கும். மற்றபடி இங்கே அதிகமாக பறவைகள் சவுண்டு தான் கேட்கும். ஓகே, இந்த செடி பேர் காராமணி. இதை தட்டைப்பேர்னு சொல்லுவாங்க. இது சின்ன செடியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நிறையா காய் காய்ச்சிருக்கு. இந்த காயை பாருங்கள், நல்ல நீட்டமாக லென்த்தாக வளர்ந்துருக்கு. இதை பார்த்திங்கன்னா நாங்கள் சமைச்சோம், வீட்டில் சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்பவே பார்த்திங்கன்னா ருசியாக இருந்துச்சு. இந்த காராமணி வீடியோ வேணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா அங்கே போடுறோம். ஓகேங்க, இது கொத்தரங்காய் செடி. இது நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதையும் பாருங்கள், நல்லா காய் காய்ச்சிருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் கைஸ். ஓகே, பாய் வியூவர்ஸ்.